ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா மதுரை ஏவி பிரிட்ஜோட வெஸ்டர்ன் சைடில் இருக்கோம். மதுரை கோரிப்பாளையம் ஃப்ளைஓவர், அதாவது தமுக்கத்திலிருந்து அண்ணா சிலை வரைக்கும் ஃப்ளைஓவருக்கான வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பில்லருக்கான வேலை இந்த ஏவி பிரிட்ஜுக்கு பக்கத்தில் இப்போ ட்ரில் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணுறாங்க, வேறு எங்கேயும் ஒர்க் நடக்கலை. பாஸ்ட் 2 டேஸாக இங்கே ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஏவி பிரிட்ஜுக்கு பேரலாக இன்னொரு பாலம் வைகையில் வர இருக்குது. ஸோ அந்த பாலம் பார்த்திங்கன்னா அண்ணா ஸ்டாச்சு வரைக்கும் போகும். அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த பாலம் பிகின் பண்ணுறது தமுக்கத்தில் பிகின் பண்ணி கோரிப்பாளையம் க்ராஸ் பண்ணி அப்படியே வைகை வர கனெக்ட் பண்ணோம்.